Hi friends, 150 மணிக்கூர் playback, longest playback உள்ள neckband boAt வந்து launch பண்ணிருக்காங்க. boAt Rockerz Trinity இந்த neckbandல நிறைய புதிய டெக்னாலஜி boAt வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோல இந்த neckbandோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த நெக்பேண்ட் பொறுத்த வரைக்கும் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மற்றும் போட்டோட வெப்சைட்டில் 1499க்கு அறிமுக சலுகையாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி நெக்பேண்ட், டைப் சி சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு மற்றும் கேட்லாக் வச்சுருக்காங்க. நெக்பேண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நைஸாக வந்து இருக்குது. ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக வந்து நெக்பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேபிள் பார்த்திங்க அப்படின்னா டேங்கிள் ஃப்ரீ கேபிள் வந்து இருக்குது. கேபிள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான கேபிள் வந்து இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாட்டான கேபிள் வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் வந்து ஆகாது. பட்டன் கண்ட்ரோல் பார்த்திங்க அப்படின்னா கேபிளில் வந்து பட்டன் கண்ட்ரோல் வந்து கொடுத்தது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக வந்து கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கலாம். இயர்பட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மேக்னெட்டிக் இயர்பட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நிறைய பிராண்டோட நெக் பேண்ட் வந்து மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த நெக் பேண்டில் பெரும்பாலும் 30 இல்லை 40 மணிக்கு பிளேபேக் வந்து இருக்கும். ஆனால் இந்த நெக் பேண்டில் 440 mAh கொண்ட பெரிய பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக லாங்கஸ்ட் பிளேபேக் வந்து இருக்குது. அதாவது 150 மணிக்கு பிளேபேக் இந்த நெக் பேண்டில் இருக்குது. இந்த நெக் பேண்டில் 10 மில்லிமீட்டர் டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நெக் பேண்டில் சூப்பர் எஃபிஷியன்ட் HiFi DSP அப்படிங்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னாலஜியை boAt பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்டல் பயோனிக் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக இந்த நெக் பேண்டில் வந்து நீங்கள் சாங்ஸ் வந்து கேட்கும்போது boAtோட சிக்னேச்சர் சவுண்ட் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதாவது பேஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டீப்பரான பேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நல்ல ஒரு ஆடியோ அவுட்புட் வந்து கண்டிப்பாக வந்து இந்த நெக் பேண்டில் இருக்குது. எனக்கு பேஸ் வந்து அந்தளவுக்கு வேண்டாம் அப்படின்னா மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணால் பேலன்ஸ்டு மோடுக்கு வந்து போகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பேஸில் நல்ல ஒரு ஆடியோ அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த செக்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க டெக்னாலஜி மூலமாக நல்ல ஒரு ஆடியோ அவுட்புட் வந்து கிடைக்குது. நெக் பேண்டில் பிளேபேக் மட்டும் அதிகமாக இருந்தால் போதாது, சார்ஜிங்கும் ஸ்பீடாக வந்து இருக்கணும். இந்த நெக் பேண்டில் டைப் சி இருக்கனால சார்ஜிங் வந்து ஸ்பீடாக வந்து இருக்குது. சார்ஜ் பண்ணும்போது சிகப்பு கலர் லைட் வந்து எரியுது. ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணால் சிகப்பு கலர் லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது. அதே போல் இந்த நெக் பேண்டை வெறும் 10 நிமிடங்கள் நீங்கள் சார்ஜ் பண்ணால் 24 மணி நேரம் பிளேபேக் வந்து கிடைக்குது. இந்த நெக் பேண்டில் ஒரே டைமில் 2 டிவைஸ் கூட பேர் பண்ணி வச்சுக்கலாம். boAt பிராண்டு பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக இந்த நெக் பேண்டில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இஎன்சி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மல் இஎன்சிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நார்மலாக நீங்கள் கால் பேசுகிறீங்க அப்படின்னா வெளியே உள்ள நாய்ஸை வந்து கட் பண்ணிவிடும். ஒரு சில டைமில் வந்து உங்களுடைய வாய்ஸ் வந்து நாய்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுடைய வாய்ஸை வந்து கட் பண்ணி விட்டுரும். இதன் மூலமாக நீங்கள் கால் பேசும்போது உங்களுடைய வாய்ஸ் வந்து கரெக்டாக வந்து கேட்காது. ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இஎன்சி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ஸ் வந்து எது, நாய்ஸ் வந்து எது கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாய்ஸை மட்டும் கட் பண்ணி விடும். இதன் மூலமாக இந்த நெக் பேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கால் குவாலிட்டி ரொம்பவே பெட்டராக வந்து இருந்துச்சு. இந்த நெக் பேண்டோட மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை வந்து நீங்கள் 3 வாட்டி ப்ரெஸ் பண்ணால் கேமிங் மோட் வந்து ஆக்டிவேட் ஆகுது. 65 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி வந்து இருக்குது. கேஷுவல் கேமிங்க்கு வந்து இந்த நெக் பேண்ட் வந்து செட் ஆகும். இந்த நெக் பேண்டை நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் பில்டு குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிகமான பிளேபேக் வந்து இந்த நெக் பேண்டில் வந்து இருக்குது. கிறிஸ்டல் பயோனிக் சவுண்ட் டெக்னாலஜி இருக்கனால நல்ல ஒரு ஆடியோ அவுட்புட் வந்து இந்த நெக் பேண்டில் வந்து இருக்குது. ரீசெண்ட் டைமில் boAt வந்து லான்ச் பண்ண நெக் பேண்டில் இந்த நெக் பேண்ட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் நெக் பேண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறிமுக சலுகையாக 1500 ரூபாய் செக்மெண்ட்டுக்கு இந்த நெக் பேண்ட் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த நெக் பேண்ட் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.